friends, welcome back to our channel Vinod's Kitchen. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா ஒரு ஹெல்தியான சூப் ரெசிபி தான். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. ஜிஞ்சர் garlic சூப். கோல்ட் காஃப்க்கு இது ரொம்ப நல்லது இந்த சூப். கண்டிப்பா நீங்க வீட்ல இந்த சூப்பை வந்து ட்ரை பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 8 ல இருந்து 10 பல் அளவு பூண்டு எடுத்துக்கலாம். 2 இன்ச் அளவு இஞ்சி எடுத்துக்கலாம். இதை ரெண்டுத்தையும் சாப்பரில் போட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு கேரட்டு ஃபைனாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு பெப்பரை இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம சூப்பு பண்ணிடலாம். ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவு கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீ வந்து மெல்ட் ஆனதும் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க ஜிஞ்சரையும் கார்லிக்கையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அளவு நல்லா அதில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை ஆகணும். கீயில் அந்த பச்சை ஸ்மெல் ரா ஸ்மெல் எல்லாமே போயிடும். அதுக்காக தான் நம்ம ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போது 400 ml வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 minutes வந்து நல்லா கொதிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கேரட் வந்து அந்த 5 minutes நம்ம கொதிக்க விடுறதுல நல்லா வெந்துடும். தேவையான அளவு சால்ட்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. 5 minutes ஆயிடுச்சு. இப்போது நம்ம பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மிக்ஸியும் இப்போவே ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவரும் பெப்பரும் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 ல இருந்து 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க. 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்மளோட ஜிஞ்சர் கார்லிக் சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போது கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். கோல்டு காஃப் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சூப் வந்து ரொம்ப நல்லது. நம்ம பெப்பர்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். நல்ல ரெமெடி கோல்டு காஃபுக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.